கடவுள் இருக்காரு. பீஜம் போடு. டான் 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 டான். இதெல்லாம் ட்ரெண்டிங் பீஜம் போடு. வாடி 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 வெல்கம் டு மை சேனல். ஸோ இன்றைக்கி நம்ம சப்வேஸ் ஆஃப் தான் விளாட போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக பார்க்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆல்சோ கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சப்வேஸ் ஆஃபில் நியூ கேரக்டர்ஸ்லாம் வந்திருக்கு. அதையும் நான் அப்புறமா காமிக்கிறேன் இந்த கேம் ப்ளே முடிஞ்சக்கப்புறம். ஸோ இது புதுசாக வாங்கின ஸ்கேட்டிங் போர்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கேரக்டரும் புதுசு தான். ஸோ ரைட் சைடில் மணி உங்களுக்கு தெரியும். அது வந்து நம்ம 200 ரீச் பண்ணக்கப்புறம் கேம் ப்ளே முடிச்சிக்கலாம். அது ரீச் பண்ண முடியுதான்னு பார்க்கலாம். நம்மளால் 200 மணி ரீச் பண்ணியாச்சு. ஓகே, பார்க்கலாம் நம்மளால் 400 மணி ரீச் பண்ண முடியுமான்னு. நம்ம 300 ரீச் பண்ணியாச்சு. இன்னும் 100 ரீச் பண்ணணும். பார்க்கலாம் பண்ண முடியுமான்னு. எந்த ஸ்கேட்டிங் போர்டு நான் யூஸ் பண்ணல, ஒரே ஸ்கேட்டிங் போர்டு யூஸ் பண்ணேன். அது முன்னாடி யூஸ் பண்ணது தான். ஸ்கேட்டிங் போர்டு யூஸ் பண்ண அவுட் ஆகிட்டேன். ஓகே, இப்போ என்னென்ன கேரக்டர்ஸ் வந்து சப்வேஸ் ஆஃபில் புதுசாக இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இது ஒரு புது கேரக்டர் வந்திருக்கு. பார்த்திங்கன்னா புதுசாக கேரக்டர்ஸ்லாம் வந்திருக்கு. இப்போ நான் வச்சிட்ருக்க கேரக்டர் இதுதான். ஸோ அவ்வளோதான், இதெல்லாம் தான் புதுசாக வந்திருக்கு. மொத்தமாக 9 கேரக்டர்ஸ் புதுசாக வந்திருக்கு. ஸ்கேட்டிங் போர்டில் 3 வந்திருக்கு புதுசாக. இது க்ராக்கடைல் மாதிரி, ட்ராகன் போட், அப்புறம் இந்த விங்ஸ். ஸோ புதுசாக இதெல்லாம் தான் வந்திருக்கு ஆஃபரோட. ஸோ வந்து இங்கே கிராம் ரிவார்ட்ஸ் இது வந்து இப்போ புதுசாக வந்திருக்கு.
நம்ம இந்த ஹண்ட் பண்ணி நம்ம இதெல்லாம் எடுக்கணும் ஃபுல்லாக. ஓகே, நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.